ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு சண்டே, ஸோ ஒரு மினி vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு வந்து வீக்கெண்ட் ஹாலிடேஸ் கிடச்சிருக்கு. அம்மா வந்து சூப்பராக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு செம்ம ரெயின் ஃப்ரம் ஆஃப்டர்நூன்லேருந்து வெளியே போய் இந்த மாதிரி ஜாலியாக நனைஞ்சிட்டு, எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக ட்ரென்ச் ஆகவும் பிடிக்காது, பட் ஸ்டில் இந்த மாதிரி எனக்கு என்ஜாய் பண்ணுறது பிடிக்கும். வீக்கெண்ட்னாலே சிஸ்டர் வந்துடுவாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சிட் சாட் பண்ணிவிட்டு, எவ்வளோ பேத்துக்கு இந்த மாதிரி இரிட்டேட்டிங்கான ஒரு ஸ்வீட்டான சிஸ்டர்ஸ், என்ன மாதிரி டைப் ஆஃப் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது ஸ்பைஸாக ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சு. ஸோ மசாலா பொரி பண்ணலாம், ஏன்னா ஆயுத பூஜை கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் பொரி இருக்கும். அதுபட்டு அதுக்கப்புறம் டீயும் குடிச்சிட்டு, ஸோ வீட்டில் நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்குது சின்ன சின்னதாக. ஸோ அதுக்காக வால்பேப்பர்ஸ் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு டைமும் ஆயிடுச்சு. ஸோ டின்னர் வந்து இன்றைக்கி தோசை வந்து ஊற்றி கொடுக்கலாம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு, என்னோட சண்டே நான் இப்படி தான் இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணேன். உங்களோட சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறது எனக்கு